Hi guys, welcome to Latest Lifestyle. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ப்ளூபெரி ஸ்லைம் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபெவிகமும் வாட்டர் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ளூ கலர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு ட்ராப் பர்பிள் கலர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளோட ப்ளூபெரி கலர் வந்துருச்சுங்க. இப்போது அதில் போராக்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்ம ஸ்லைம் நல்லா வந்துடும். இதை கையில் எடுத்து நல்லா நீட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ரெச்சியான ஸ்லைமாக ஆயிடும். அதே மாதிரி நான் ப்ரௌன் கலர் ஸ்லைமும் க்ரீன் கலர் ஸ்லைமும் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரௌன் கலர் ஸ்லைமை நல்லா உருட்டி ஸ்டெம்மாக வச்சுக்கலாம். க்ரீன் கலர் ஸ்லைமை லீஃப் மாதிரி ஷேப் பண்ணி லீஃபாக வச்சுக்கலாம். இப்போது நான் பர்பிள் கலர் ஸ்லைம் எடுத்து பாலாக உருட்டி ப்ளூபெரி மாதிரி ஷேப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறையா ஷேப் பண்ண ஸ்லைம் வீடியோ பார்க்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற ஸ்லைமும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். இதாங்க நம்ம ப்ளூபெரி ஸ்லைம் முடிஞ்சது. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி